ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் விஜய். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சுந்தட்டி ஃபால்ஸ் தாங்க வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோத்தகிரிலேருந்து கோடநாடு வியூ பாயிண்ட் போகிற வழியில் தான் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. நாங்கள் இங்கேருந்து குளிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. ஸோ அந்த என்ஜாய் பண்ணுற வீடியோஸ்லாம் இடையில கிளிப்ஸ் போடுறேன், பாருங்கள். ட்ரெக்கிங் பண்ணி வந்தனால வீடியோஸ் வரும்போது எடுக்க முடியலைங்க. பட் ஆனால் போகும்போது வந்த வழியை தான் எடுத்துட்டேன். ஸோ அது வந்து போக போக நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு சூப்பரான அட்வென்ச்சர் பண்ணி தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த வாட்டர் ஃபால்ஸில் தண்ணிலாம் ரொம்பவே ஸ்பீடாக தாங்க வந்துட்டு இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து குளிக்கும் போதெல்லாம் ரொம்பவே ஸ்பீடாக தான் வந்துச்சு. ஸோ இன்னும் ஸ்பீடாக வருமா அந்த வாட்டர் ஃபால்ஸில். ஸோ நாங்கள் இந்த வழியில் தாங்க ட்ரெக்கிங் பண்ணி வந்தோம். ஸோ அந்த ரைட் சைடு ஏறி வந்தோம். ஸோ கீழே இறங்கியும் வரலாம், பட் அந்த இடத்துல வலிக்குனுச்சு. ஸோ அதனால் வந்து ரைட் சைடு மேலே அந்த பாறையில் ஏறி அட்வென்ச்சர்லாம் பண்ணி வந்தாங்க. ஸோ லெஃப்ட் சைட் பார்த்திங்கன்னா அந்த ஃபால்ஸ் தண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ அப்படியே நாங்கள் ஏறி இறங்க ஆரம்பிச்சிட்டோங்க. வேறு லெவலான ஒரு பிளேஸ். ஆனால் ஸோ ஃபுல்லாகவே வந்து நேச்சுரல் தாங்க கைஸ். இந்த மாதிரி இடத்துக்கு வந்து தனியாக வராதிங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோடு வாங்க. ஏன்னா வந்து காட்டு விலங்குகள் வந்து அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் தென் இதுக்குள்ளே வந்துட்டோன்னா வந்து வேறு லெவலான ஒரு வைப்புங்க. ஸோ அந்த வாட்டர் சவுண்ட், அப்புறம் பேர்ட் சவுண்ட், ஃபுல்லாகவே வந்து ஒரு அமைதியான ஒரு பிளேஸாக தான் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ இப்போ நாங்கள் இந்த தண்ணி போகிறத க்ராஸ் பண்ணி தாங்க போய் ஆகணும். ஸோ வரும்போதும் அதை க்ராஸ் பண்ணி தான் வரணும். ஸோ நிறைய அட்வென்ச்சர்லாம் பண்ணி வர மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே நாங்களும் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வழுக்க ஆரம்பிக்கும். ஸோ எனக்கே கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு எந்த சைடு போகிறதுன்றதுன்னு. ஸோ உடனே ஒரு வழி அப்படி இப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு அப்படியே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஃபுல்லாகவே வந்து தண்ணி க்ராஸ் ஆகிட்டுருக்கனால ஃபுல்லாக பாஸ் ஆனால் இருக்கும். ஸோ இதில் இறங்கும்போது வந்து ஃபுல்லாக வழுக்கும். ஸோ பார்த்து தாங்க இறங்கணும். ஸோ அப்படியே அப்படி இப்படின்னு க்ராஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். நீங்கள் சப்போஸ் இதை க்ராஸ் பண்ணுற மாதிரினா கையில் ஒரு ஸ்டிக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு சேஃபாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை க்ராஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நார்மலாக ஸ்டிக் இல்லாமல் வந்தோன்னா வந்து பார்த்து தான் பிடிச்சி தாங்க வரணும். ஸோ ரொம்பவே வந்து வழுக்கும். ஸோ ஒரு வழியாக அப்படியே தண்ணி க்ராஸ் பண்ணி மேலே ஏறி வந்துட்டோங்க. ஸோ அப்படியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்னதாக தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. அது எங்கடான்னு பார்த்தா லெஃப்டில் வந்து மேலே இருந்து தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதை பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதை தாண்டி போகும்போது ஒரு மரம் வந்து வழியில் வந்து விழுந்து கிடந்துச்சு. ஸோ அதெல்லாம் தாண்டி அட்வென்ச்சர் பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சுங்க. ரொம்பவே வந்து ஒரு அட்வென்ச்சரான ஒரு ட்ரிப்பாக தான் இருந்துச்சு இந்த ட்ரிப்பு. இந்த வழியை பார்த்தீங்கன்னாவே தெரியும் எப்படி இருக்குன்றது. ஸோ ஒரு அட்வென்ச்சரான ஒரு ட்ரெக்கிங்காக தான் இருந்துச்சுங்க. வழி எல்லாமே ஒரு அமைதியான ஒரு இடமா இருந்துச்சுங்க. வெறும் குயில் சவுண்ட், அப்புறம் அந்த தண்ணி சவுண்டு, அது மட்டுமே தான் கேட்டுகிட்டு இருந்துச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸுங்க இது. இந்த பக்கம் லெஃப்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் கீழே தண்ணி போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதுதான் நம்ம அங்கே பார்த்தது. ஸோ அப்படியே அதை பார்த்துட்டு மேலே ஏற ஆரம்பித்தாச்சு. ஸோ நாங்கள் போகும்போது ஒரு ஆள் கூட இல்லைங்க, யாருமே இல்லை. 2 பேர் மட்டும் தனியாக தான் வந்துட்டு இருந்தோம். ஸோ இங்கே வந்துட்டு இருக்கும்போது இந்த லெஃப்ட் சைட்லாம் பார்த்தோம். ஸோ நிறைய குப்பைகள், அப்புறம் வாட்டர் கேன், பாட்டில், இதெல்லாம் நிறைய கிடந்துச்சு. ஸோ இங்கே ஏதாவது திங்ஸ் எடுத்துகிட்டு வரீங்கன்னா ஸோ அதை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா குப்பையை கையோடு எடுத்துகிட்டு போயிருங்க. இந்த மாதிரி இடத்துல போடாதீங்க. ஸோ அப்படியே வந்துட்டு இருக்கும்போது இன்னொரு அட்வென்ச்சரான ட்ரெக்கிங் பிளேஸ் வந்துருச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வார்னிங் போர்டு இருக்கும். ஸோ அதை வந்து என்ன போட்டிருக்காங்க, இங்கே வந்து என்ன ஃபாலோ பண்ணணுன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த இதோட லாஸ்ட் அட்வென்ச்சர் ட்ரெக்கிங்க. இதை ஏறிட்டோன்னா மேலே வந்து ரோடு வந்துடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டீ எஸ்டேட்டு தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஆனால் இறங்கும்போது வந்து இந்த வழியில் தான் வந்தோம். இறங்கும்போது வந்து ரொம்பவே வந்து சறுக்குங்க. ஸோ எனக்கு வந்து ஏறும்போது ஃபுல்லாகவே மூச்சு வாங்கிருச்சு. ஃபுல்லாகவே வந்து மூச்சு வாங்கி குளித்ததெல்லாம் வேஸ்ட் ஆகிடுச்சுங்க. ஸோ ஸ்வெட்டிங்லாம் ஆக ஆரம்பிச்சிருச்சு ட்ரெக்கிங் பண்ணதில். ஸோ இப்போ இந்த பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து டீ எஸ்டேட்டு தான். ஸோ சூப்பரான ஒரு பிளேஸுங்க. அப்படியே ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட்டோடு போகலாம் இங்கேருந்து. ஸோ அதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இங்கிருந்து நம்ம இறங்குறதும் அப்புறம் ஏறி வர்றதும் தான் கொஞ்சம் கவனமாக ஏறி வரணும். ஏன்னா ஃபுல்லாக வந்து அந்த மண் வந்து சறுக்குனுச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்தே வாங்க இங்கே வரும்போது.
ஓகே கைஸ், ஃபைனலாக வந்து நம்ம மேலே ஏறி வந்துட்டோம் ட்ரெக்கிங்லாம் பண்ணி. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ட்ரிப்புங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.